எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம ரொம்ப சிம்பிளான ஒரு டேஸ்ட்டான ஒரு ரெசிபி பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு என்னென்ன பொருள் வேணுங்கிறத சொல்கிறேன் பாருங்கள். பூண்டு ஒரு 3 பல், 2 பச்சை மிளகா, 2 முட்டை, உப்பு, மிளகாத்தூள், கொஞ்சம் ஆயில். இது மட்டும் போதுங்க இந்த ரெசிபி செய்கிறதுக்கு. முதல்ல நம்ம பூண்டை உரிக்கணும். இதெல்லாம் கொஞ்சம் ஓரத்தை எடுத்து வச்சிடலாம். பூண்டை உரிச்சுக்கலாம். பூண்டை ரொம்ப சுலபமாக உரிக்கணும்னா இப்படி பண்ணி இப்படி ரெண்டாக பொளந்து தோலை எடுத்து போட்டுக்கோங்க. பூண்டை உரிச்சாச்சு. இப்போ இந்த பூண்டை தட்டிக்கலாம். ஒன்று ரெண்டாக தட்டணும், ரொம்ப நைஸாக தட்டிடக்கூடாது. பச்சை மிளகாயும் போட்டு தட்டிக்கலாம். இந்த பச்சை மிளகா பூண்டையும் ஒன்று ரெண்டாக தட்டணும். ரொம்ப நைஸாக அரைச்சிட்டிங்க அப்படின்னா இதோட டேஸ்ட் அந்த அளவுக்கு இருக்காது. அதனால் கொஞ்சம் துப்பி துப்பியாக இருக்க மாதிரி ஒன்று ரெண்டாக தட்டிக்கிங்க. ரொம்ப ஈஸியான மெத்தட் தான். ஒரு 10 நிமிஷத்தில் பண்ணிடலாம் அந்த டிஷ்ஷு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா தட்டியாச்சு. இப்படி பார்த்தீங்களா, இப்போ ஒன்று ரெண்டாக தெரியுங்களா, இந்த மாதிரியும் தட்டணும். எடுத்து பார்த்தீங்கன்னா இப்படி ஒன்று ரெண்டாக தான் இருக்கணும். தட்டினதை எடுத்து நம்ம ஆல்ரெடி ஆயில் எடுத்து வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அந்த ஆயிலில் போட்டுக்கணும். போட்டாச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்த மிளகாத்தூள் அதையும் போட்டுக்கோங்க. எடுத்து வச்சுருந்த உப்பு பார்த்துட்டு போட்டுக்கோங்க. நான் கரெக்டாக எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் எந்தளவு உப்பு சாப்பிடுவீங்க, மிளகாத்தூள் சாப்பிடுவீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ நம்ம இதை ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். பார்த்தீங்களா, இந்தளவு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். பார்த்தீங்கன்னா பார்க்கும்போது எவ்வளோ கலராக இருக்குது பாருங்கள். பார்க்கும்போது சாப்பிடணும் போல் இருக்குல்ல. இதை மிக்ஸ் பண்ணும்போதே இதோட ஸ்மெல் வந்து ரொம்ப அருமையான ஒரு ஸ்மெல்லாக இருக்கும். கண்டிப்பாக செய்யும்போதே உங்களுக்கு சாப்பிடணும்னு தோணும். அந்தளவுக்கு ஒரு நல்ல ஸ்மெல் வரும். மிக்ஸ் பண்ணியாச்சு. இதை எடுத்து வர வச்சுருவோம். அடுத்த ஒரு டம்ளர் எடுத்துக்கலாம். அதில் நம்ம எடுத்து வச்சுருக்க 2 முட்டையை பொத்து ஊற்றிக்கலாம். இப்போ ஊற்றியாச்சு. இப்போ அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த ஒயிட்டும் எல்லோலாம் நல்லா ஈவனாக மிக்ஸ் ஆகணும். பார்த்திங்களா, இந்தளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆகணும். இப்போ இது 2 வச்சு தான் நம்ம டிஷ் பண்ண போகிறோம். இது வந்து 2 முட்டையை மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம். இது நம்மளோட சீக்ரெட் இன்க்ரீடியண்ட்டு. இது 2ஐயும் வச்சு தான் அந்த டிஷ் பண்ண போகிறோம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முதல்ல அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். அடுப்பு பற்ற வச்சு தோசைக்கல்ல வச்சுக்கலாம். தோசைக்கல் நல்லா சூடாகட்டும். ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம். ஆயில் கொஞ்சம் நிறையவே அப்ளை பண்ணிக்கோங்க. கல் நல்லா சூடாயிடுச்சான்னு பார்த்துக்கோங்க. கல் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம கலக்கி வச்சுருக்க இந்த முட்டையை எடுத்து ஊற்றிக்கலாம். முட்டை கொஞ்சம் லைட்டாக அடியில் வேகட்டும்.
பாதி வெந்த உடனேயே நம்மளோட இந்த ஸ்பெஷலான ஒரு இன்க்ரீடியண்ட் எடுத்து இதில் போட்டுக்கோங்க. போட்டு இப்படி இது எல்லா சைடு வர மாதிரி இந்த மாதிரி நல்லா தடவி விட்டுக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் சாப்பிடுவீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணிக்கோங்க. காரம் நிறையா சாப்பிட்டீங்கன்னா நிறையா போட்டுக்கோங்க. இந்த மாதிரி எல்லா பக்கட்டும் வரணும். கொஞ்சம் நல்லாவே வேகட்டும். பார்க்கும்போது பாருங்கள், நல்லா வேகிறது தெரியுதுங்களா? நல்லா வெந்துக்கட்டும். வெந்ததுக்கப்புறமா இதை திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டு கொஞ்சம் வேக விடுங்க, கருகிடக்கூடாது. நல்லா வெந்துருச்சு பார்த்தீங்களா? பார்க்கும்போதே எப்படி இருக்குது பாருங்கள். இது சமைக்கும் போதே நல்ல ஸ்மெல் வரும். அந்த ஸ்மெல்லை நம்ம சுவாசிக்கும் போதே நமக்கு சாப்பிட்ணும் போல் இருக்கும். இந்த மாதிரி நல்லா வெந்த உடனே எடுத்துடலாம். இப்போ அந்த டிஷ்ஷை நம்ம செஞ்சு முடிச்சாச்சு. இது வந்து ஸ்பைசி ஃபுல் ஃபாயில்னு சொல்லலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஜஸ்ட்டு ஒரு 15 ரூபாயில் இந்த டிஷ் செஞ்சிடலாம். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் இதோட ஃபேவரட் ஃபுட் ஆயிடும் உங்களுக்கு. அந்தளவுக்கு ரொம்ப ஒரு சுவையான ஃபுட் இது. இதில் இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் சேர்க்கறதுக்காக கெச்சப் நம்ம கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். பொதுவாகவே எனக்கு கெச்சப் ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கும் பிடிக்கும்னா நீங்களும் கெச்சப் ஆட் பண்ணிக்கோங்க. இல்லை நார்மலாகவே சாப்பிட்றனாலும் நார்மலாகவும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம். வாங்க இப்போ நம்ம இதை டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். பார்த்தீங்களா? பார்க்கும்போது நல்ல கலராக இருக்கா? சாப்பிடும் போல தோணுதில்ல? நல்லா செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு நீங்கள் அடிக்டே ஆகிடுவீங்க. அந்தளவுக்கு ரொம்ப நல்லாயிருக்கு டேஸ்ட்டு. சொல்ல வார்த்தையே இல்லை. இது ஒரு டைம் நீங்கள் டேஸ்ட் பண்ணிங்கன்னா ப்ரெட் ஆம்லெட் கூட சாப்பிட மாட்டீங்க. அந்தளவுக்கு ரொம்ப ஒரு நல்ல டேஸ்ட்டு. கண்டிப்பாக சாப்பிட்டு பாருங்கள். மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக சாப்பிட்டு பாருங்கள். வெறும் 15 ரூபா தாங்க செலவு. ஒரு 10 நிமிஷம் தான் வேலை. அதனால் நீங்கள் இன்றைக்கே கூட செஞ்சு பார்க்கலாம். லீவ் இதுக்காக லீவ் வேணும், ஒரு டைம் ஒதுக்கணும் அப்படிங்கிறதுலாம் கிடையாது. ரொம்ப கொஞ்ச நேரத்தில் ஒரு சிம்பிளான டிஷ்ஷு. உங்களுக்கு பிடிக்காத சாம்பார் எது வச்சாலும், உங்களுக்கு பிடிக்காத டின்னரே இருந்தாலும் இதை சைடில் வச்சு சைடிஷ் வச்சு சாப்பிட்டிங்கன்னா அது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போயிடும். அந்தளவுக்கு ஒரு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. ஆஹா, வா, செம்ம டேஸ்ட்டுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சொல்ல வார்த்தையே இல்லை. எந்த டிஷ்ஷுமே இது பக்கத்தில் நிற்க முடியாது. அந்தளவுக்கு டேஸ்ட்டு. இந்த மாதிரி ரொம்ப சிம்பிளான டிஷ்ஷாக தான் நம்ம சேனலில் அடுத்தடுத்து வீடியோ போடலான்னு இருக்கேன். இந்த மாதிரி நீங்களும் சின்ன சின்ன சிம்பிளான டிஷ்ஷெல்லாம் செஞ்சு பார்த்து சாப்பிட்ணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த டிஷ்ஷு எப்போ இருந்துச்சுன்னு நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச ஒரு லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. மறுபடியும் நாளைக்கு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய்.